கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் ஐபிசி தமிழ் வானொலியில் என்றும் அன்புடன் நிகழ்ச்சியை. இன்றைய இரவு பொழுதில் நதுநசியை அவர்களுடைய பாடல் தெரிவுகளோடு பயணிக்கப் போகின்றோம். முதலில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பாடல் மிக அழகான பாடல். அவர் பகிர்ந்திருக்கக்கூடிய எல்லா பாட்டுமே ஏதோ ஒரு காரணத்தை அழகாக வைத்திருக்கிறது. அதிலும் இந்த பாடல் வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம். இந்த பாடலுக்கான காரணத்தை பகிர்ந்திருக்கின்றார். என்னை ஊகி என்ன ஆக்கிய நண்பே தந்த 4 வரிகள் இந்த பாடலில் உண்டு. அந்த காலத்தில் அந்த நேரத்தில் எனக்கான பணிகள் என்னுள் முதன்மை பெற பெண்மையும் அவள் காதல் உணர்வையும் கண்டும் கடந்திருக்க பழகியிருக்க வேண்டும். மண்ணில் இருந்த அதீத பாசமோ அன்று நான் நன்றே வளர்ந்துதான் இருந்தேன். ஆனாலும் காதல் என்னுள் பூக்கவில்லை. போரின் வீரியம் அவை மட்டுமே ஊற்றெடுத்தன. எனக்குள் காதல் ஊற்றெடுக்காத அந்த காலத்தில் காதலித்தாள் இல்லை இல்லை காதலை சுரந்திடாத சடமாக நான் இருந்த ஒரு காலத்தில் அவள் காதலோடு பல கடிதங்கள் தந்துவிட்டு போக படித்துவிட்டு போயிருந்தேன். அவளுக்கு பதிலேதும் சொல்லி வைக்கவில்லை. தாயாக அவள் என்னை தாங்கி இருக்கிறாள். அன்றைய நினைவுகள் மீளும் போது சொல்கின்றன. நண்பு என்பது மட்டுமல்ல, அவளின் வகுப்பு தோழி. உளமாற எனக்கும் அவளை பிடிக்கும். எண்ணி பார்க்கிறேன். என்றளவும் இவை என்னை வருத்துகின்றன. பலமுறை துடித்திருக்கிறேன். அவள் அழகானவள். அளவில்லா பேரன்பை என் மீது பொழிந்தாள். நான் தான் புரியவில்லை. நான் நேசித்தவளை விட என்னை நாடி வந்து நேசித்திருந்த அவள் உண்மையில் அழகானவள். தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகுமென்று யாரேனும் நினைக்கவில்லை. இந்த 4 வரியில் உறுத்திக் கொள்கிறாள். அவள் தன் கடிதங்களில் ஊகி என்று முடித்திருப்பாள். அந்த நினைவில் இன்றைய இந்த பாடல் எனக்கு மறந்துட்டு போக பலமுறை விரும்பி கேட்கிறேன். இப்படியே இந்த காரணங்களை சொல்லி இந்த பாடலுக்கான அர்த்தத்தோடு இணைந்திருக்கின்றார். உண்மையில் சில பாடல்கள் எங்களுக்குள் ஆழமான ஒரு வருத்தத்தை உண்டு பண்ணிவிடும். அதனுடைய வரிகள் எங்களுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை எங்களுக்கு விளங்கப்படுத்திவிடும். ஒரு சில வரிகள் அந்த பாடலுக்குள் புதைந்திருந்து எங்களுக்குள் ஆழமாக இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை அவ்வப்போது எட்டி பார்க்க வைத்துவிடும். ஆங்காங்கே கண்ணீர் துளிகள் மிச்சமாக இருக்கின்றது. சில நேரத்தில் இந்த பாட்டெல்லாம் கேட்டால் மனசுக்கு இதமா இருக்கும் என்று சொல்லக்கூடியவர்களும் அந்த பாடலை வேறொரு தருணத்தில் வேறொரு இடத்தில் கேட்கின்ற பொழுது கண்கலங்கித்தான் போகின்றார்கள். அப்படியாக சில பாடல்கள் எங்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பிம்பமாக இருக்கின்றது. ஏனென்றால் எல்லா மனிதர்களுமே ஏதோ ஒரு வகையில் ஒத்துத்தான் போகின்றார்கள் இல்லையா? காதல் தோல்வையா, ஒரே மாதிரியான மனநிலை, அதிலும் வறுமை, ஒரே மாதிரியான நிலை, இப்படி எல்லோருக்கும் வரக்கூடிய அந்த வலி சற்று வித்தியாசமாக இருக்கலாம். வயது வித்தியாசத்தில் வரலாம், அல்லது ஏழ்மையில் வரலாம், அது மறுமையிலும் வரலாம். ஆனால் வரக்கூடிய துன்பத்தினுடைய வலி எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறது. அதனால்தான் சில மனிதர்களோடு எங்களுக்கு அதிவேகமாக ஒத்துப்போகிறது. வாழ்க்கையில் பிடிப்பு என்பது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமையோ அல்லது மற்றவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி பாதையோ எங்களை அணுக வைப்பதில்லை. இப்படியான சில உணர்வு ரீதியான காரணங்கள் எங்களை வெகு விரைவாக அணைத்து விடுகிறது. இப்படியாக இந்த பாடலோடு நாங்கள் தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளலாம். இந்த பாடலை கேட்டுவிட்டு வாருங்கள். உங்களுக்கும் இந்த பாடல் பிடித்திருக்க வாய்ப்பிருக்கு. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு
நான் வறண்டு பாடுகின்றேன் வானுயர்ந்த சோலையிலே. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாழான நாடிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாழான நாடிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக சிரித்து விளையாடியதும், தேனாக பேசியதும், சிரித்து விளையாடியதும் வீணாக போகும் என்று யாரேனும் நினைக்கவில்லை. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன் வானுயர்ந்த சோலையிலே. ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீற்றிருந்த மணற்பரப்பு வேதனையை தூண்டுதடி. ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீற்றிருந்த மணற்பரப்பு வேதனையை தூண்டுதடி. பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்து, பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்து பார்த்திருந்த கோலமெல்லாம் பழங்கதையானதடி. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன், நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன் வானுயர்ந்த